ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வேக்யூம் கிளீனர் உண்மையாகவே நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லானதாக இருக்குமா இல்லையான்றதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கிரீன் மேட் தமிழ். இன்னைக்கு நம்ம ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவை தான் பார்க்க போகிறோம். வீடுன்றது ஒரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அதுலேயும் வீடு சுத்தமாக இருந்தால் தான் நம்ம மைண்டும் ரிலாக்ஸாக இருக்கும். வீடு க்ளீனாக இருந்தால் தான் நம்ம மனசும் தெளிவாக இருக்கும். க்ளீன் பண்ணுறது ரொட்டீனாக நடந்தால் நம்மளுக்கு எப்போவுமே ஈஸியாகவும் இருக்கும். நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா டஸ்ட் அலர்ஜி இருக்குதுன்னு சொல்லுவாங்க. அவங்க க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவாங்க. இந்த மாதிரி டஸ்ட் அலர்ஜி இருக்கிறவங்களும் குழந்தைங்க வீட்டில் இருக்கிறவங்களும் பார்த்திங்கன்னா க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமப்படுவாங்க. க்ளீன் பண்ணுறதுக்கு சிரமம் இல்லாமல் இருக்கிறதுக்கு வேக்யூம் கிளீனர் நம்மளுக்கு எந்த அளவுக்கு யூஸ் ஆகுதுன்னு நம்ம பார்க்கலாம். நம்ம இந்த மெஷ் டோரை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா இதை க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே சிரமமாக இருக்கும். மெஷ்ஷுக்குள்ளெல்லாம் பார்த்திங்கன்னா டஸ்ட்டு ஃபார்ம் ஆகிருக்கும். அதை எப்படி வேக்யூம் கிளீனர் வச்சு க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வேக்யூம் கிளீனரில் இந்த ப்ரஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஹார்டாகவும் இல்லாமல் சாஃப்டாகவும் இல்லாமல் மீடியமாக இருக்கும். அதனால் இந்த மெஷ்குள்ளெல்லாம் போய் இது நல்லா க்ளீன் பண்ணும். சாதாரணமாக ஏதாவது நம்ம ப்ரஷ் வச்சு க்ளீன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சுற்றி இருக்கிற இடமும் நம்மளுக்கு அழுக்காயிடும். இந்த வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணுறதுனால பார்த்திங்கன்னா இது அழுக்கெல்லாம் சக் பண்ணிக்கும். அதனால் நம்மளுக்கு டஸ்ட்டு எங்கேயுமே செதறாமல் கரெக்டாக அந்த பாக்ஸ்குள்ளே ஃபில் ஆகிடும். சாதாரணமாக இதை க்ளீன் பண்ணுறதுக்கு டைமும் நம்மளுக்கு ரொம்ப அதிகமாக எடுத்துக்கும். வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணுறதுனால நம்ம ஒரு ஜன்னலுக்கே பார்த்திங்கன்னா ஒரு 5 நிமிஷம் இருந்தாவே போதும். ஆக்சுவலாக இந்த வேக்யூம் கிளீனர் நாங்கள் 8 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குது. இதில் நிறைய வெப் இருக்கிறதுனால இதுக்கு வெப் ஸ்டிக்கு யூஸ் பண்ணிக்கலாம். உள்ள மட்டும் இல்லாமல் அவுட்டரில் இருக்கிற வெப்பையும் நம்மளால் இதில் அப்சர்வ் பண்ணிக்க முடியும். விண்டோவில் இருக்கிற இந்த கிரில் ஒர்க்குக்கெலாம் இந்த ப்ரஷ் போட்டோம்னா நல்லாவே க்ளீன் ஆகுது. வீட்டுக்குள்ளே இருந்தே நம்ம விண்டோவை ஓரளவுக்கு க்ளீன் பண்ண முடியும். அடுத்தது உடன் டோர்லலாம் பார்த்திங்கன்னா மைனூட்டாக நிறைய டிசைன்ஸ் இருக்கும். அதில் ஃபார்ம் ஆகிற டஸ்ட்டை நம்மளால் க்ளீன் பண்ணுறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அதையுமே நம்ம வேக்யூம் கிளீனரை வச்சு க்ளீன் பண்ணலாம். டஸ்ட்டை க்ளீன் பண்ணுறதுக்கு மட்டும் இல்லாமல் வீடை பெருக்கிறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ப்ரஷ் செட் பார்த்திங்கன்னா வீடு பெருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது இந்த ப்ரஷ் வெளியில் வரும்போது கார்பெட்டெல்லாம் நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். இதை ஆஃப் பண்ணிட்டா நம்ம வீடு பெருக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஹோல்ஸில் தான் டஸ்ட் எல்லாம் சக் பண்ணிக்கும். இப்போ இதை நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம். ஒயிட் டைல்ஸில் டஸ்ட்டு தெரியாதுன்றதுக்காக நான் கலர் பவுடர் கொஞ்சம் போட்டிருக்கேன். எப்படி க்ளீன் பண்ணுதுன்னு பார்க்கலாம். எவ்வளோ மைனூட்டாக இருக்கிற டஸ்ட்டையும் இது க்ளீன் பண்ணி பெருக்கிடுது. இதில் இன்னொரு ப்ளஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெருக்கினோம்னா நம்ம குப்பையெல்லாம் க்ளீன் பண்ணி எடுக்கணும். ஆனால் இது நம்ம ஜஸ்ட் இதை எல்லா இடத்துலையும் ஸ்வைப் பண்ணிகிட்டே போனால் போதும், எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிக்கும். ஸ்வைப் பண்ணும்போது ஒன்று கவனம் வச்சுக்கோங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, காயின்ஸ், ஆணி, ஸ்க்ரூ இந்த மாதிரி இருந்ததுன்னா நம்ம அதெல்லாம் கையில் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஸ்வைப் பண்ணுங்கள். ஏன்னா வேக்யூம் டியூபை இதெல்லாம் ஸ்பாயில் பண்ணிவிடும். அடுத்தது வீடு கிளீனிங்லேயே முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒட்டடை. இந்த ஒட்டடையை க்ளீன் பண்ணுறதுக்கு இந்த வெப்ஸ்டிக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளோட சீலிங் ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி நம்மளுக்கு 2 பைப் அடாப்டர் கொடுத்துருக்காங்க. அதை யூஸ் பண்ணி நம்ம சீலிங்கில் இருக்கிற அந்த வெப்பை க்ளீன் பண்ணலாம். சாதாரணமாக வெப் க்ளீனிங் பண்ணும்போது ஸ்பைடர்லாம் தப்பிச்சு போயிடும். உடனே மறுநாளே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப் க்ரியேட் ஆகும் வீட்டிலலாம். வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணி நம்ம வெப் க்ளீன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஸ்பைடரும் சேர்ந்து அப்சர்வ் ஆகிடும். அதனால் நம்மளுக்கு வெப் அந்தளவுக்கு க்ரியேட் ஆகாது. இது 2-in-1 ப்ரஷ். இது எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸை க்ளீன் பண்ணவும் செய்யலாம். அதே போல் சோஃபா க்ளீனிங்க்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதை நம்ம ஓப்பன் பண்ணிட்டா இதை நம்ம சோஃபா அப்புறம் பெட் இந்த மாதிரி ஃபர்னிச்சர் எல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். சோஃபாவோட கார்னர் அதே போல் பெட்டோட கார்னர் முதற்கொண்டு இதை நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம்.
சோஃபாவில் ஏதாவது குழந்தைங்க கொட்டிட்டா கூட அதை நம்ம ஈஸியாக வேக்யூம் கிளீனர் வச்சு க்ளீன் பண்ண முடியும். கர்டைன்ஸை ட்ரை க்ளீன் பண்ணுறதுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணிக்க முடியும். அந்த ப்ரஷ்ஷை அப்படியே ஃபோல்ட் பண்ணி நம்ம வந்து இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் அப்ளையன்ஸையும் க்ளீன் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது அரோமைசர் கொடுத்துருக்காங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை வந்து நம்ம ஓப்பன் பண்ணி இதுக்குள்ளே வந்து நாப்தலின் பால்ஸை வந்து போட்டுக்கணும். 1 இல்லைனா 2 பால்ஸ் மட்டும் இருந்தாலே போதும். அரோமைசர் யூஸ் பண்ணும்போது நம்ம ப்ளோயரில் தான் அதை வந்து கனெக்ட் பண்ணணும். இப்போ இதை நம்ம ப்ளோயரில் போட்டு ஆன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஸ்மெல் வந்து சூப்பராக வரும். இந்த நாப்தலின் பால்ஸை போட்டு இந்த மாதிரி நம்ம ப்ளோ பண்ணுறத வந்து புக் ஷெல்ஃப் அதே போல் புக் ஸ்டோரேஜ் பண்ணுற இடத்துலலாம் நம்ம இதை பண்ணும்போது பூச்சிலாம் வந்து உட்காராமல் இருக்கும். உங்களுக்கு ஏர் ப்ரெஷர் குறையணும்னு நினச்சிங்கன்னா இதை அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் வந்து ஏர் ப்ரெஷரை குறைச்சிக்கலாம். அடுத்தது கம்ப்யூட்டர் கிளீனிங் ப்ரஷ். இதை யூஸ் பண்ணி நம்ம கீபோர்டு அப்புறம் கம்ப்யூட்டரோட ஸ்பேர் பார்ட்ஸ் தான் நம்ம வந்து இதை யூஸ் பண்ணி க்ளீன் பண்ணிக்கலாம். சின்ன கேப்பில் இருக்கிற டஸ்ட் எல்லாம் கூட இது சக் பண்ணிக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே ஜார். இந்த ஸ்ப்ரே ஜார் யூஸ் பண்ணி நம்ம வந்து செடிக்கெலாம் பூச்சி மருந்து அடிக்கலாம். ஒரு சில செடியிலலாம் பார்த்திங்கன்னா நிறைய வந்து பூச்சி உட்காரும். அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம இதில் ஸ்ப்ரே பண்ணோம்னா ஈவனாக எல்லா இடத்துலையும் வந்து இந்த பூச்சி மருந்து ஸ்ப்ரெட் ஆகும். நம்ம தேவையான அளவுக்கு ஸ்ப்ரேக்குள்ளே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ வந்து இதை நான் ப்ளோ பண்ணி காமிக்கிறேன். இதையும் நம்ம வந்து ப்ளோயரில் தான் போடணும். இந்த ஸ்ப்ரே ஜாரில் பார்த்திங்கன்னா மேலே 2 ஹோல்ஸ் இருக்கும். அந்த 2 ஹோல்ஸையும் நம்ம ஃபிங்கர் வச்சு லாக் பண்ணால் தான் நல்லா வந்து ஸ்ப்ரே ஆகும், இல்லைனா வந்து ஸ்ப்ரே ஆகாது. இதுதான் நம்மளோட வேக்யூம் கிளீனர். மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா ப்ளோயர் எண்ட், இது பார்த்திங்கன்னா சக்ஷன் எண்ட். சக்ஷன் எண்ட் தான் நம்மளுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சக்ஷன் எண்டில் தான் நம்ம வெப் கிளீனிங், மாப் பண்ணுறது, பெருக்கிறது, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த சக்ஷன் எண்ட் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சக்ஷன் எண்ட் எதுக்குன்னு பார்த்திங்கன்னா டஸ்ட்டு எல்லாம் அழகாக வந்து உள்ளே உறிஞ்சி இந்த ட்ரம்முக்குள்ளே வச்சுக்கும். அதனால் நம்ம வந்து டஸ்ட்லேருந்து சேஃப்டியாக இருக்கலாம். சக்ஷன் எண்டில் பைப்பை எப்படி இன்சர்ட் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா ஜஸ்ட் அந்த பைப்பை எடுத்து நேராக அந்த பட்டனோட ஹோல்ஸுக்கு நேராக நம்ம வச்சு லேசாக அழுத்தினோம்னா போதும், அது வந்து இன்சர்ட் ஆகிடும். இந்த பைப்பை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இதை லேசாக அழுத்துனீங்கன்னா உள்ள லாக் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். அப்படி ஓப்பன் ஆகும்போது உங்களுக்கு ஈஸியாக வந்து இது ரிமூவ் ஆகும். இதுதான் அதோட லாக். இது அழுத்தும் போது பார்த்தீங்கன்னா உள்ளே இறங்கும். அப்போ வந்து ஈஸியாக நம்மளுக்கு ரிமூவ் ஆகும். அடுத்தது ப்ளோயர் எண்ட். இந்த ப்ளோயர் எண்ட் என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா காற்றை வேகமாக வெளியில் தள்ளும். ப்ளோயர் எண்டில் பைப்பை இன்சர்ட் பண்ணுறது ரொம்பவே ஈஸி. ஜஸ்ட் வச்சு அழுத்துனீங்கன்னா போதும், ஈஸியாக ஃபிட் ஆகிடும். ரிமூவ் பண்ணுறதுக்கு அப்படியே நீங்கள் இழுத்திங்கன்னா போதும், அவ்வளோதான். ப்ளோயர் எண்ட் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸாக காற்று வந்து க்ளீன் பண்ணும். அரோமைசர், ஸ்ப்ரே ஜார் இதெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ப்ளோயர் எண்டில் தான் நம்ம யூஸ் பண்ணுவோம். அடுத்தது நம்ம ஸ்பீடுக்கு தேவையான பட்டன்ஸை வந்து கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு லோவாக வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை ப்ரெஸ் பண்ணணும். ஹை ஸ்பீட் வேணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம இதை ப்ரெஸ் பண்ணும்போது ஹை ஸ்பீட் வரும். நம்ம இதுலேயே ஆஃப் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஆப்போசிட் பட்டனை யூஸ் பண்ணால் இது வந்து ஆஃப் ஆகிடும். அதாவது லோவில் இருக்கும்போது ஐ பட்டனையும் ஹையில் இருக்கும்போது லோ பட்டனையும் லேசாக ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஆஃப் ஆகிடும். அடுத்தது இதை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஒயர் வந்து நம்ம எவ்வளோ நீட்டாக வெளியில் எடுத்திருந்தாலும் அதை வந்து உள்ளுக்குள்ளே ஃபோல்டு பண்ணிக்கிறதுக்காக இந்த பட்டன் கொடுத்துருக்காங்க. இதை நீங்கள் ப்ரெஸ் பண்ணும்போது ஒயர் வந்து உள்ளே இழுக்கும். அதே போல் ஒயரை எந்த அளவுக்கு இழுக்கணுன்றதுக்கும் லிமிட் இருக்குது. இந்த ரெட் கலர் டேப் இருக்கிறது வந்ததுன்னா இதுக்கு மேலே நம்ம வந்து ஒயரை இழுக்கக்கூடாது. இதுலேயே நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கணும். இப்போ ஒயர் ஃபோல்ட் பண்ணுறதுக்கான பட்டனை ப்ரெஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒயர் வந்து உள்ளுக்குள்ளே ஃபோல்ட் ஆகும். ஒயர் இதுக்குள்ளவே இருக்கிறதுனால பார்க்கவே நீட்டாக இருக்கும். நம்மளுக்கு ஒயரும் அடிப்படாமல் சேஃப்டியாக இருக்கும். வேக்யூம் கிளீனருக்கு ஹேண்டில் கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம தூக்கிட்டு போகிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே போல் பார்த்தீங்கன்னா கீழே ட்ரம் இருக்கும். அதுக்கும் இந்த வேக்யூம் கிளீனரோட மிஷின் பார்ட்டும் தனியாக நம்ம பிரிக்கிறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இங்கே ஒரு குட்டி பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ்க்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஏதாவது ப்ரஷ் ஏதாவது 1-2 தான் வைக்க முடியும். அந்த மாதிரி வச்சு இது உள்ள நம்ம லாக் பண்ணிக்கலாம். நம்ம அதிகமாக யூஸ் பண்ணுற ப்ரஷ்ஷை கூட இதுக்குள்ளே நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது வேக்யூம் கிளீனருக்கும் ட்ரம்முக்கும் 3 லாக் கொடுத்துருக்காங்க. இதை சுற்றி வந்து 3 லாக் இருக்குது. இதை எப்படி ரிமூவ் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா லேசாக நீங்கள் மேலே ப்ரெஸ் பண்ணி இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா ஓப்பன் ஆகிடும். நீங்கள் லாக்கை ரிமூவ் பண்ணிட்டு இதை ஜஸ்ட்டு தூக்குனிங்கன்னா போதும், அந்த ட்ரம்மும் இந்த மிஷினும் வந்து தனியாக வந்துடும். இதுதான் பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் ஃபைன் டஸ்ட்டு ஃபில்டர்.
இது வந்து மோட்டருக்குள்ளே டஸ்ட் ஏறாமல் இருக்கிறதுக்காக கண்டிப்பாக இதை வந்து நம்ம போட்டே ஆகணும். அதாவது ட்ரை க்ளீன் பண்ணும்போதெல்லாம் இது வந்து யூஸ் பண்ணணும். அடுத்தது இது டஸ்ட் பேக். இதையும் இந்த ஸ்பெஷல் ஃபைன் டஸ்ட் ஃபில்டரையும் கண்டிப்பாக ட்ரை க்ளீன் பண்ணும்போது போட்டே ஆகணும். இப்போ நம்ம க்ளீன் பண்ணி முடித்த பிறகு இந்த டஸ்ட் பேக்கில் பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்கு வந்து இருக்குது. இது வந்து போட்டதால தான் உள்ளுக்குள்ளே வந்து மிஷினில் அழுக்கு சேராமல் இருக்கும். அதனால் இந்த டஸ்ட் பேக்கை கண்டிப்பாக போட்டே ஆகணும். இதை நம்ம வந்து அப்படியே அலசி காய வச்சு மறுபடியும் யூஸ் பண்ணிக்கலாம். ட்ரம்முக்குள்ளேயும் அழுக்கு இருக்கும், அதையும் வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது இந்த ஸ்பெஷல் ஃபைன் டஸ்ட் ஃபில்டரை வந்து ஜஸ்ட் நீங்கள் இழுத்திங்கன்னா போதும், அது வந்து ஓப்பன் ஆகிடும். நம்ம தரையை க்ளீன் பண்ணுறதுக்கு, அதாவது மாப் பண்ணும்போது பார்த்திங்கன்னா இந்த ஃபில்டரை போடவே கூடாது. இந்த ஃபில்டரும் டஸ்ட் பேக்கும் வந்து ரிமூவ் பண்ணிட்டு தான் நம்ம ஈரம் பண்ணுறதுக்கெலாம் யூஸ் பண்ணணும். தண்ணி போட்டு நம்ம க்ளீன் பண்ணுறதுக்கெலாம் அந்த ஃபில்டரை யூஸ் பண்ணக்கூடாது. அதை ஓரமாக எடுத்து வச்சுட்டு இந்த ரப்பர் கேஸ்கட்டை வந்து இதில் ஃபிட் பண்ணணும். ரப்பர் கேஸ்கெட்டை ஃபிட் பண்ண பிறகு டைரெக்டாக நம்ம அந்த வேக்கம் கிளீனரோட அந்த மிஷினை எடுத்து நம்ம அப்படியே ஃபிட் பண்ணணும். இது எப்படி கரெக்டாக செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த யூரோக்ளீனும் இந்த பைப்போட ஹோல்ஸும் நேராக வர மாதிரி ஃபிட் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வந்து லிவரை லாக் பண்ணிக்கலாம். அடுத்தது நம்ம வந்து இந்த ஓசியும் இன்சர்ட் பண்ணிக்கலாம். தண்ணி ஜூஸ் இந்த மாதிரி கீழே ஊற்றிச்சுன்னா எப்படி அதை வந்து க்ளீன் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். குழந்தைங்க தண்ணி நிறைய ஏதாவது கொட்டிட்டாங்கன்னா நம்மளால் மாப் பண்ணி எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அந்த டைம்லலாம் நம்ம வேக்யூம் கிளீனர் யூஸ் பண்ணோம்னா ஈஸியாக நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். எந்த அளவுக்கு நீட்டாக க்ளீன் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். இதுதான் இந்த ட்ரம்குள்ளே அப்சர்வ் பண்ண தண்ணி. இந்த தண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு ட்ரை பண்ணிவிட்டு மறுபடியும் செட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இந்த வேக்யூம் கிளீனரை நாங்கள் 8 இயர்ஸாக யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். ரொம்பவே நல்லா இருக்குது. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். டெலிகிராம் குரூப்போட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.